जय हरे कृष्णा माता जी। हरे कृष्णा माता जी। जय राधा माधवा, जय कुंज बिहारी, जय राधा माधवा, जय कुंज बिहारी, जय गोपी जन वल्लभा, गिरिवरधारी, जय गोपी जन वल्लभा, गिरिवरधारी, यशोदनन्दन व्रज जनरञ्जन, यशोदनन्दन व्रज जनरञ्जन, यमुनतीरावनचारि, यमुनतीरावनचारि, जय राधा माधवा, जय कुंज बिहारी, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण महामंत्र की जय। जय श्रील प्रभुपाद की। ओम नमो भगवते वासुदेवाय, ओम नमो भगवते वासुदेवाय, ओम नमो भगवते वासुदेवाय। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकय चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकं। वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं, श्रीगुरोन् वैष्णवां च श्रीरूपं सागरजातं सगण रघुनाथान्वितं तं सजीवम् साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्ण चैतन्य देवं श्रीराधा कृष्ण बादान् सगण ललिता श्रीविशाखान्वितां च। हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पदे गोपेश गोपिका कान्ता राधा कान्त नमस्तुते। तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। श्रीकृष्ण चैतन्य प्रभु नित्यानन्द श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृन्द, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे கிருஷ்ணா. 18 நாட்களில் பகவத்கீதை கிளாஸ்ல இன்னைக்கு 10வது நாட்கள்ல வந்திருக்கின்ற அனைத்து பக்த கோடிகளுக்கும் வருக வருக என்று ஸ்ரீ ராதா கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா இஸ்கான் மேங்களூர் சார்பாக வரவேற்கின்றோம். ஹரே கிருஷ்ணா எல்லாருக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்க போற அத்தியாயம் வந்து 10வது அத்தியாயம். இதோட பேர் வந்து பூரணத்தின் வைபவம், கிருஷ்ணரின் முழுமையான திறன்கள். பகவான் ஏற்கனவே சொல்லியிருக்கார், என்கிட்ட இருந்துதான் வந்திருக்கு எல்லா ஜட சக்தி ஆன்மீக சக்தி, அதை பத்தி எல்லாம் நம்ம பார்த்திருக்கோம். அவருடைய முழுமையான திறன்கள் என்னன்னு பார்க்க போறோம். ஏற்கனவே நம்ம பார்த்திருக்கோம் 6 ஆப்புலன்ஸ் ஆஃப் லார்ட் கிருஷ்ணா, அவருடைய பண்புகள் என்ன, முழுமையான பண்புகள்னு பார்த்திருக்கோம். இன்னைக்கு அவருடைய திறன்களை பத்தி டீட்டெயிலா சொல்ல போறார். 10வது அத்தியாயத்துல நமக்கு 42 ஸ்லோகங்கள் இருக்கின்றது. ஹரே கிருஷ்ணா. இதோட இன்னொரு பெயர் வந்து விபூதி யோகா. அதாவது அவருடைய நம்ம சொல்றோம் இல்லையா, அவருடைய பகவானோட நாமம், ரூபம், ஸ்வரூபம், அவரோட லீலைகள்,
அவரோட விபூதி அப்படின்னா அவரோட திறன்கள் எல்லாத்தையும் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணா. நேத்து நம்ம பார்த்த சாப்டர் வந்து 9th சாப்டர், அதோட சுருக்கம் வந்து பார்த்துடலாம். பகவத் ஐஸ்வர்ய ஞானம் அவரோட பத்தி ஃபர்ஸ்ட்ல இருந்து 10th ஸ்லோகம் வரைக்கும் பார்த்தோம். கிருஷ்ணரை வந்து எப்படி எல்லாம் அணுகலாம் அப்படின்றத 11th இருந்து 25th ஸ்லோகம் வரைக்கும் பார்த்தோம். பிரத்யேக பக்தியின் இனிமை, அப்படி ஒரு இனிமையான பக்தி வந்ததுன்னா அந்த சுவை எப்படி இருக்குன்றத 26th இருந்து 34 ஸ்லோகம் வரைக்கும் சொன்னார். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது 10வது அத்தியாயம் விபூதி யோகா. கிருஷ்ணர் அறியப்படாதவர், அனைவருக்கும் ஆதாரமானவர். அது அப்படின்றத ஃபர்ஸ்ட்ல இருந்து 7th ஸ்லோகம் வரைக்கும் பார்க்க போறோம். தூய பக்தி என்பது பகவத் கீதையின் சாராம்சம் அப்படின்றது 8th இருந்து 11th ஸ்லோகம் வரைக்கும். அர்ஜுனன் கிருஷ்ணரின் உச்ச நிலையை ஏற்றுக்கொள்கின்றான். எல்லாத்தையும் பார்த்ததுக்கு அப்புறம் அவர் சரண்டர் ஆகிறாரு கம்ப்ளீட்டா. அப்பவும் திருப்பி அவருக்கு வந்து டவுட் இருக்கும், திருப்பி கேள்வி கேட்பார். நான் சரண்டர் ஆகுறேன், ஆனா இன்னும் கொஞ்சம் எனக்கு டவுட் இருக்குன்னு திருப்பி கேள்வி கேட்பார். ஸோ 12th இருந்து 18th ஸ்லோகம் வரைக்கும் அவர் வந்து பகவானை வந்து கம்ப்ளீட்டா ஏற்றுக்கொள்கின்றார், சரணாகதி. பகவான் கிருஷ்ணர் தனது விபூதிகளை விவரிக்கின்றார் 19th ஸ்லோகால இருந்து 42 ஸ்லோகம் வரைக்கும். ஹரே கிருஷ்ணா. படிங்க பிரபுஜி, ஃபர்ஸ்ட் ஸ்லோகா. ஹரே கிருஷ்ணா. ஹரே ஹரே கிருஷ்ணா. பகவான் வாச யூய ஏவ மகாபாஹோ ஸ்ருணு மே பரமம் வச யத்தோ அகம் பிரியமானாய பஷ்யாமி இத காமியாய புருஷோத்தமரா. ஹரே ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. புருஷோத்தமரான முழு முதற் கடவுள் கூறினார், பலம் பொருந்திய புயங்களை உடைய அர்ஜுனா, நீ எனக்கு பிரியமான நண்பன் என்பதால். ஃபர்ஸ்ட் முதல்ல 9th இதுல வந்து ஆரம்பிக்கும் போதே என்ன சொன்னாரு, உனக்கு வந்து பொறாமை குணம் இல்லாததால நான் உனக்கு வந்து ரொம்ப ரகசியமான விஷயத்த வந்து சொல்ல போறேன். இங்க என்ன சொல்றாரு பாருங்க அடுத்து. நீ எனக்கு பிரியமான நண்பன் என்பதால் இதுவரை நான் விளக்கியதை காட்டிலும், ஒரு அத்தியாயத்திலயும் வந்து இப்படிதான் சொல்றாரு. இதுவரைக்கும் சொன்னதை விட நான் உனக்கு உன்னதமான அறிவை சொல்ல போறேன், இதுவரைக்கும் சொன்னதை விட உனக்கு வந்து ரகசியமானதை சொல்ல போறேன். இப்ப திருப்பி அப்ப என்ன ஒரு உச்சநிலைக்கு கொண்டு போற பாருங்க. இதுவரைக்கும் நான் விளக்கியதை காட்டிலும் சிறந்த ஞானத்தை தற்போது உன்னுடைய நலனிற்காக உரைக்கப் போகின்றேன். இதனை மீண்டும் கேட்பாயாக, திருப்பி கேட்பாயாக. இந்த இதுல பாத்தீங்கன்னா இந்த இமேஜ்ல வந்து உங்களுக்கு தெரியும், இப்ப கிருஷ்ணர் வந்து படுத்துட்டு இருக்கார். அவரோட கால் கிட்ட வந்து பாத்தீங்கன்னா பாதக்கிட்ட வந்து அர்ஜுனர் இருக்காரு. அவரோட தலைக்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா துரியோதனன் இருக்கார். அந்த பிக்சர் பார்க்கும்போதே நமக்கு தெரியும் என்ன ஒரு கர்வத்தோட இருக்காரு துரியோதனன், என்ன ஒரு அடக்கத்தோட அர்ஜுனன் இருக்காரு அப்படின்றத பாக்குறோம். பாண்டவர்களும் கௌரவர்களும் இரண்டாக திரிந்து போயாச்சு. கிருஷ்ணர் வந்து மேக்சிமம் சமாதானம் பண்ண ரொம்ப ட்ரை பண்ணார் ரெண்டு பேருக்கும் நடுவுல. சாம பேத தான தண்டம் எல்லா வித்தையும் அவர் ட்ரை பண்ணார், ஒண்ணும் முடியல. கடைசியில வந்து சண்டை தான் போடணும் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. அப்ப வந்து அவரு ரெண்டு பேரும் ரெண்டா பிரிஞ்சு நிக்கிறாங்க. அப்ப துரியோதனனுக்கு வந்து இந்த இது கிருஷ்ணர் கிட்ட போய் நம்ம வந்து உதவி கேட்கணும், ஏன்னா எல்லார்கிட்டையும் எத்தனை பேர் எனக்காக எப்படி நம்ம ஓட்டிங் இது பண்றாங்க அந்த மாதிரி அவ வந்து உலகமே இரண்டா பிரிஞ்சிருக்கு. அப்ப துரியோதனன் வந்து சம்பந்தி முறையும் கூட கிருஷ்ணருக்கு. சோ இவங்க வந்து போறாங்க. போன உடனே துரியோதனன் போன உடனே கிருஷ்ணர் தூங்கிட்டு இருக்காரு. தூங்கிட்டு இருந்த உடனே என்ன பண்றாரு, ஓகே அவர் முழிக்கட்டும்னு சொல்லிட்டு அவர் தலை கிட்ட போய் உட்காந்துடுறாரு அவரு. அடுத்து வந்து அர்ஜுனன் வராரு. இரண்டாவதாக அர்ஜுனன் வந்து என்ன பண்றாரு, பகவானோட பாதத்துக்கிட்ட வந்து உட்கார்ந்துருக்காரு. நம்ம இப்படி படுத்துடும் போது நம்மளே வந்து இப்படி கண்ணு முடிச்சு பார்த்தோம்னா நம்ம கீழே இருந்துதான் நம்ம மேல பார்ப்போம், கீழே இருக்கவங்களதான் ஃபர்ஸ்ட் பார்ப்போம் இல்லையா. சோ கிருஷ்ணர் வந்து எழுந்திருக்கிறார். எழுந்த உடனே அர்ஜுனனை பார்த்துட்டு வா வா அர்ஜுனா, வா வா என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. உடனே வந்து துரியன் சொல்லுவான், நான் தான் முதல்ல வந்தேன், நான் இங்க இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அவர் கிருஷ்ணர் சொல்வார், ஆனா நான் முதல்ல அர்ஜுனனை தானே பார்த்தேன், சோ அர்ஜுனனுக்கு தான் வந்து வாய்ப்பு அப்படின்னு சொல்லி சொல்லுவார். சொன்ன உடனே கிருஷ்ணர் வந்து தெளிவா சொல்லுவார், எனக்கு நீங்க ரெண்டு பேருமே தேவை, அதனால நான் வந்து ஒரு முடிவு பண்ணிருக்கேன். என்னோட படைபலம் ஃபுல்லா ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் நிராயுத பாணியா சண்டையே போடாம நான் மட்டும் ஒரு பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனன் நீ என்னன்னு முடிவு பண்ணணும்னா அர்ஜுனன் வந்து சொல்லுவார், எனக்கு வந்து நீங்க மட்டும் இருந்தா போதும் அப்படின்னு. ஆனா துரியோதனன் யோசிச்சுட்டே இருப்பான், ஐயோ இவன் எல்லா படைபலத்தையும் எடுத்துட்டு அந்த சைடு போயிடுவானோ அப்படின்ட்டு. ஆனா அர்ஜுனன் வந்து என்ன சொல்லுவாருன்னா எனக்கு நீங்க மட்டும் வந்தா போதும் அப்படின்னு. ஆனா துரியோதனன் வந்து என்ன பண்ணுவாரு, எனக்கு வந்து எல்லா படைபலமும் வேணும், ஏன்னா அவன் நினைச்சுக்கிட்டான் அதுதான் வந்து ஸ்ட்ரென்த்னு. கிருஷ்ணர் நினைச்சா என்ன வேணாலும் செய்ய முடியும் இல்லையா. சோ நமக்கு வந்து கிருஷ்ணர் தர்மத்தின் பக்கம் தான் இருப்பாரு. அவரே சாய்ஸ் கொடுத்துட்டாரு அர்ஜுனனுக்கு. ஆனா அர்ஜுனன் வந்து கிருஷ்ணரை மட்டும்தான் எடுத்துட்டாரு. அப்போ அதுல இருந்தே நமக்கு தெரியுது உனக்கு வந்து வாய்ப்புகள் இருந்துமே வந்து அர்ஜுனன் வந்து நிராயுத பாணியாக இருக்கக்கூடிய கிருஷ்ணரை மட்டும்தான் வந்து அவர் சூஸ் பண்ணார். இதுல இருந்து அவருடைய உண்மையான அன்பு என்ன அப்படின்றது இங்க தெரியுது. கிருஷ்ணர் வந்து அவருக்கு நண்பனும் கூட.
கூட இல்லையா? சோ அர்ஜுனன் வந்து கிருஷ்ணரை மட்டும்தான் சூஸ் பண்ணார். சோ இப்ப என்ன சொல்றாருன்னா, எனக்கு பிரியமான நண்பன். இதுல இருந்து நம்ம வந்து பார்க்கலாம். அடுத்தது செகண்ட் ஸ்லோகா பிரபுஜி. हरे कृष्णा माता जी। ஹரே கிருஷ்ண பிரபுஜி. नमे विदु सूर कणा प्रभवम न मर्ष्यस्य न महर्ष्य अहम आदि देवानां महर्षीणां सर्वश. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. தேவர்களோ மகா ரிஷிகளோ கூட என்னுடைய வைபவங்களை அறிவதில்லை. அவரோட லீலைகளை வந்து புரிந்துக்க முடியாதா தேவர்களாலும் மகா ரிஷிகளாலும் கூட. ஏனெனில் எல்லா விதங்களிலும் தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் நானே ஆதியாவேன். அவருக்கு எல்லாருக்குமே அவர் தான் வந்து ஆதி பகவான் இல்லையா? சோ அதனால அவர் சொல்றாரு, அவங்களால கூட என்ன வந்து புரிஞ்சுக்க முடியாது. ஆனா பக்தனால மட்டும்தான் வந்து புரிஞ்சுக்க முடியும். ஏன்னா கம்ப்ளீட்டா வந்து பகவானோட ரூபத்துல வந்து அவங்க வந்து எப்பவுமே பகவானை நினைச்சிட்டே இருக்கனால அவங்களால மட்டும் புரிஞ்சுக்க முடியும்னு. தேர்ட் ஸ்லோகா பிரபுஜி. हरे कृष्णा माता जी। ஹரே கிருஷ்ண பிரபுஜி. योमाम अजम अनादिप्स वेति लोह मकेश्वरम असमूढ़ सा मर्देशु सर्व पावै प्रमुच्यदे। हरे कृष्णा माता जी। ஹரே கிருஷ்ண பிரபுஜி. எவனொருவன் என்னை பிறப்பற்றவனாகவும் ஆரம்பம் மற்றவனாகவும் எல்லா உலகங்களின் இறைவனாகவும் அறிகின்றானோ, மனிதர்களுடைய குழப்பமற்றவனாக அவன் மட்டுமே எல்லா பாவங்களிலிருந்தும் விடுதலை பெறுகின்றான். இதேதான் நேத்து நம்மளோட இதுலயும் நம்ம பார்த்தோம் இல்லையா? சோ இந்த இதுல நீங்க பாத்தீங்கன்னா தேவகி அம்மாவோட வயிற்றுல வந்து கிருஷ்ணர் இருக்காரு. அவர் அவதாரம் பண்ண போறாரு. அப்ப பாத்தீங்கன்னா எல்லா தேவதைகளும் வந்து பகவானுக்காக ஸ்துதி பாடுவாங்களாமா. அப்ப வந்து 8வது பிறப்பு இல்லையா பகவான். அப்ப வந்து கம்சன் வந்து பாப்பான் ஒரு தடவையும். எப்பவுமே இல்லாம இந்த 8வது தடவை அவங்க கர்ப்பமா இருக்கும்போது காவலர்களுக்கு கூட அவரை பார்த்து பயமா இருக்குமா. ஏன்னா கிருஷ்ணர் வயிற்றுல வந்துட்டு அப்படியே முறைச்சு பாக்குறான். காவலர்கள் கூட தேவகி அம்மாவை பார்த்து பயப்படுவாங்களாம். கம்சன் வந்து பாப்பானா, இந்த தடவை என்னோட தங்கை வந்து ஒரு ரொம்ப பொலிவா இருக்காளே, அது கிருஷ்ணர் வந்து வந்துட்டாரோ அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு ஒரு ஃபீலிங் இருக்குமா. சோ எல்லா தேவதைகளும் என்ன பண்ணுவாங்களா, தேவகி கிட்ட அந்த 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 ரூம்ல வந்து அவங்களுக்கு வந்து பகவானுக்காக ஸ்துதி பாடுவாங்களாம். அதை வந்து கிருஷ்ணலீலையில வந்து நம்ம படிப்போம். 6th ஸ்லோகா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. 6th ஸ்லோகா மாதாஜி. நான் படிச்சிடுறேன் மாதாஜி. மஹர்ஷய சப்தபூர்வே சத்வா. வந்துட்டார் அவர் வந்துட்டார். ஹரே கிருஷ்ணா. மகர்ஷய சப்த பூர்வே சத்வாரோ மனவஸ்தத மத் பாவா மானசா ஜாதா ஏஷாம் லோக இமாம் பிரயா. பிரபுஜி. 7 மகா ரிஷிகளும் அவர்களுக்கும் முந்தைய 4 ரிஷிகளும் மனித சமுதாயத்தை தோற்றுவித்தவர்களான மனுக்களும் என்னிடமிருந்து எனது மனதால் பிறந்தவர்களே. பல்வேறு லோகங்களில் வாழும் எல்லா உயிரினங்களும் அவர்களிடமிருந்து தோன்றியவை. ஆக்சுவலா நம்மளோட இதை பிரபஞ்சத்தை உண்டாக்குறது பிரம்மான்னு பார்த்தோம். ஆனா பிரம்மாவை உருவாக்கினதே வந்து பகவான் இல்லையா? கிருஷ்ணர் தான் வந்து 3 ரூபமா இருக்காரு, ஸ்வரூபமா இருக்காரு அப்படின்றத பார்த்தோம். அதுல வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட மகாவிஷ்ணு தான் வந்து பிரபஞ்சத்தை பண்றாரு. சோ அவர்கிட்ட இருந்து வந்தவர் தான் பிரம்மா. அப்ப பிரம்மா தான் எல்லாருமே இந்த பிரபஞ்சத்தை வந்து உருவாக்குனாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அப்ப ஆட்டோமேட்டிக்கா அது வந்து எல்லாம் ஆதி மூலம் பாத்தீங்கன்னா கிருஷ்ணராக தான் இருக்கு இல்லையா? அவர் வந்து ஃபர்ஸ்ட் பிரம்மா என்ன பண்ணுவாரா, ஓகே இந்த உலகத்தை படைக்கணும் அப்படின்னு சொல்லும் போது ஃபர்ஸ்ட் சனத்குமாரர்களை வந்து அவர் தோற்றுவிப்பாராம். எப்பவுமே குழந்தைங்களாவே இருப்பாங்களா அவங்க. சோ அவங்கள வந்து சொன்னாரா, இல்ல இந்த உலகம் வந்து படைக்கப்படணும், அதனால உயிர்கள் எல்லாம் வரணும் அப்படின் போது அவங்க சொல்லுவாங்க, நாங்க பெரியவங்களா வர ஆசையே படல, எப்பவுமே கிருஷ்ணரோட நாமத்தை சொல்லிட்டு நாங்க எப்பவுமே இப்படியே இருக்கணும்னு ஆசைப்படுறோம்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒத்துக்கொள்ளாதனாலதான் அடுத்து வந்து அவரோட அடுத்தடுத்த இதெல்லாம் வரும் அப்படின்னு பார்த்தோம். 7 மகரிஷிகள் வருவாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா மனு வருவாங்க, மனித குலத்தை உருவாக்குறதுக்காக அவங்களுக்கு வந்து கொடுக்கப்பட்டது கடமை அப்படின்னு. சோ எல்லா இதுமே தோற்றம் கடைசியில எங்க இருந்து ஆரம்பிச்சிருக்குன்னு பாத்தீங்கன்னா பகவான் அப்படின்றது. 7th ஸ்லோகா பிரபுஜி. हरे कृष्णा माता जी। हरे कृष्णा प्रभु जी। तंतु लिया तंतु दाना माता जी। 7th प्रभु जी 7வது. जी सर वेदां विविधं योगं स मम यो वेति तत्त्वद सोहवि कल्पेन योगेन युज्यते नात्र சம்சயா. ஹரே கிருஷ்ணா மாதா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. எனது இத்தகு வைபவத்தையும் யோக சக்தியையும் எவன் உண்மையாக அறிகின்றானோ அவன் கலங்கமற்ற பக்தி தொண்டில் ஈடுபடுகின்றான். இதில் எந்த சந்தேகமும் இல்லை. பொறாமை இல்ல, அவர் மேல வந்து கோபம் இல்ல, அவர் மேல எப்பவும் அன்பா இருக்கும்போது அவங்களுக்கு மட்டும்தான் வந்து கலங்கமற்ற பக்தி, அனன்ய பக்தின்னு சொல்றோம் இல்லையா? எதையுமே எதிர்பார்க்காம
பகவான் மேல உண்மையான பக்தியோட இருக்கும். அது அவங்க வந்து என்ன புரிஞ்ச ஃபர்ஸ்ட் நம்ம வந்து ஒருத்தவங்க மேல ஒரு லவ் அண்ட் அஃபெக்ஷன் வரணும்னா அவங்கள பத்தி நமக்கு தெரியணும். இப்ப நம்ம ருக்மணி அம்மா வந்து பாத்தீங்கன்னா பகவானை பார்த்ததே இல்லையா, கிருஷ்ணரை பார்த்ததே இல்லையா. ஆனா ஒவ்வொருத்தரும் சொல்றதை கேட்டு கேட்டு அவங்க வந்து கேட்டே அவங்களுக்கு வந்து கிருஷ்ணர் மேல வந்து காதல் வந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து அவருடைய அவருடைய குணாதிசயங்கள், அவரோட பண்புகள், அவரோட லீலை இதெல்லாம் கேட்டு கேட்டே வந்து அவங்களுக்கு வந்து ருக்மிணி அம்மாவுக்கு வந்து பகவான் மேல வந்து அன்பு வந்திருக்கும். அவங்க வந்து சொல்லியிருப்பாங்க மறுநாள் அவங்களுக்கு கல்யாணம் நடக்க போகுது. ஆனா அவர் வந்து என்ன பண்ணுவாரு, ஒரு பிராமணர் மூலமா லெட்டர்ல அமைச்சிருப்பாங்க. அவரை இத்தனைக்கும் பார்த்ததில்ல, எதுவுமே பண்ணதில்ல. எப்படி அவங்களை அங்க இருந்து கூட்டிட்டு போகணும் முதல் கொண்டு எல்லாத்தையும் டீடைல்டா வந்து அவங்க எழுதி அமைச்சிருப்பாங்க. சோ நம்மளுக்கு வந்து ஒருத்தவங்க மேல அன்பு வரணும்னா ஃபர்ஸ்ட் அவங்களை பத்தி நம்ம புரிஞ்சுக்கணும், அவங்களை பத்தி தெரிஞ்சுக்கணும் இல்லையா. சோ அததான் அங்க வந்து சொல்றாரு பகவான். எனது இத்தகு வைபவத்தையும் யோக சக்தியையும் எவன் உண்மையாக அறிகின்றானோ அவன் கலங்கமற்ற பக்தி தொண்டில் ஈடுபடுகின்றான். நமக்கு ஒருத்தவங்களுக்கு புரிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க மேல உண்மையான பக்தி தான் வரும். இதில் எந்த சந்தேகமும் இல்லை. எப்படி ஒரு தாய் வந்து குழந்தை மேல வந்து அன்பு வைக்கிறாங்களோ, எப்படி ஒரு கணவன் மனைவிக்குள்ள இருக்க அன்பு வந்து ஸ்டார்டிங்ல இருந்து நம்மளோட லைஃப்ல பார்க்கலாம். முதல்ல நம்ம வந்து ஒரு திருமணம் ஆகும்போது தம்பதியர்கள் எப்படி புதுசா இருக்கும் அவங்க 2 பேருக்கும். போக போக அவங்க வந்து புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் அவங்க கிட்ட இருக்க உண்மையான அன்பு இருக்கு இல்லையா. அதே மாதிரி பகவான் கிட்ட வந்து அவரை பத்தி உண்மையா தெரிஞ்சுக்கிட்டோம்னா அவர் மேல கலங்கமற்ற பக்தி வரும் அப்படின்றதுல எந்த சந்தேகமும் இல்லை அப்படின்றத கிருஷ்ணர் இங்க சொல்றாரு. 8th ஸ்லோகம் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அகம் சர்வஸ்ய பிரபுவோ மத்த சர்வம் பிரவர்த்ததே இதி மத்வா பசந்தேமாம் புதாபாவ சமன்விதா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஜட ஆன்மீக உலகங்கள் அனைத்திற்கும் மூலம் நானே. அவர் ஏற்கனவே சொல்லிட்டார், நான் வந்து 2 சக்தியா இருக்கேன், ஆன்மீக சக்தி அண்ட் ஜட சக்தியா இருக்கேன். சோ அது அப்ப அவர்கிட்ட இருந்துதான் அந்த சோர்ஸே. எல்லாம் என்னிடமிருந்தே தோன்றுகின்றன. இதனை நன்றாக அறிந்த அறிஞர்கள் எனது பக்தி தொண்டில் ஈடுபட்டு இதயபூர்வமாக என்னை வழிபடுகின்றனர். திருப்பி திருப்பி பகவான் வந்து அர்ஜுனுக்கு வந்து இன்சிஸ்ட் பண்ணிட்டே இருக்காரு, எல்லாத்துக்கும் நான் தான் காரணம், நானே ஆதி மூலம். அதனாலதான் கஜேந்திர மோட்சத்துல வந்து கஜேந்திரன் வந்து ஆதி மூலமே அப்படின்னு கூப்பிடுவாரு. எல்லாத்துக்குமே நீங்க தான் வந்து மூலம்னா சோர்ஸ், இருக்கிற எல்லாரையும் விட ஆதி மூலமே அப்படின்னு சொல்லி கூப்பிடும்போது பகவான் உடனே ஓடி வராருன்னு நம்ம பாக்குறோம். 9th ஸ்லோக பிரபுஜி. 9வது. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. 9வது ஸ்லோகம் கேக்குதுங்களா என் வாய்ஸ்? ஹரே கிருஷ்ணா. கேக்குது மாதாஜி. மாதாஜி நீங்க படிங்க மாதாஜி. படிச்சுட்டேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மச்சித்தா மத்கத பிராணா போதயந்த பரஸ்பரம் கதயந்தश्च நித்யம் துஷ்யந்தி ச ரமந்தி ச. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எனது தூய பக்தர்களின் சிந்தனைகள் என்னில் மூழ்கியுள்ளன. அவர்களது வாழ்க்கை எனது தொண்டிற்காக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. மேலும் என்னை பற்றி தங்களுக்குள் உரையாடுவதிலும் ஒருவருக்கொருவர் உபதேசித்துக் கொள்வதிலும் இவர்கள் பெரும் திருப்தியும் ஆனந்தமும் அடைகின்றனர். சுத்த சத்துவம், சுத்த பக்தர்கள் வந்து தூய பக்தர்கள் வந்து அப்படித்தான் இருப்பாங்க. இந்த நம்மளோட பெஸ்ட் எக்ஸாம்பிள் வந்து பாத்தீங்கன்னா பிரபுபாதர். அவருக்கு வந்து அந்த நாடு விட்டு நாடு போய் அவருக்கு கையில காசே இல்லாம என்ன தைரியத்துல வந்து அவர் அங்க போய் இது பண்ணிருப்பாரு. அவரே அங்க வந்து இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா ஆட்கள் சேர்த்திருப்பாரு. ஆனா பேர் வைக்க மட்டும் பாத்தீங்கன்னா இன்டர்நேஷனல் சொசைட்டி ஃபார் கிருஷ்ண கான்சியஸ்னஸ், அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கம் அப்படின்னு ஸ்டார்டிங்கே வந்து அப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா டிவோட்டிஸ் வராங்க. ஆனா அவர் வந்து இந்த மாதிரி ஒரு பேர்ல வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும்னு சொல்லுவாராம் அவரோட பக்தர்களுக்கு. சோ அது வந்து யோசிப்பாங்க, திங்க் பண்றதுல நம்ம பெருசா திங்க் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க வந்து பகவானோட சேவையில இருக்கிறதுனால. நம்மளோட ராசலீலையில கூட பாத்தீங்கன்னா எப்ப எல்லா கோபிஸும் நினைச்சுப்பாங்களாம் கிருஷ்ணன் ஏன் கூட தான் இருக்கா விளையாடுறான் அப்படின்னு சொல்லிட்டு. எப்ப அவங்களுக்கு அந்த கர்வம் வந்ததோ அவர் காணாம போயிட்டு வரான். போனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா எல்லாருமே கிட்டத்தட்ட பித்து பிடித்தவர்கள் போல கிருஷ்ணரோட லீலையெல்லாம் பண்ணி காட்டுவாங்களாம். ஒருத்தி வந்து பூதனா மாதிரி ஆக்ட் பண்ணுவா, இன்னொருத்தி வந்து எப்படி திருநாவர்தனை வந்து அவர் வந்து லிபரேட் பண்ணாரு, முக்தி கொடுத்தாரு, ஒவ்வொரு இதுவும் ஆக்ஷன் பண்ணி காட்டுவாங்களாம். சோ அவரோட லீலைகளை சொல்லி அவங்க வந்து ஆனந்தம் படுத்திக்குவாங்க அப்படின்னு. சோ உண்மையான பக்தர்கள் வந்து எப்படி இருக்காங்கன்னா எப்பவுமே அவரோட பகவானோட ஞாபகத்துல இருக்காங்க. அவங்க பகவானை பத்தி டிஸ்கஸ் பண்றதுல அவங்களுக்கு அவ்வளவு ஒரு சந்தோஷம். வேற எதை பத்தியும் அவங்க டிஸ்கஸ் பண்ண மாட்டாங்க. இவர்கள் பெரும் திருப்தியும் ஆனந்தமும் அடைகின்றார்கள் அப்படின்றத பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 10th ஸ்லோகம் மாதாஜி.
हरे कृष्ण माताजी। हरे कृष्ण। तेषां सततयुक्तानां भजतां प्रीतिपूर्वकं ततामि बुद्धियुक्तं तं येन माम् उभयान्ति ते। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. எனக்கு அன்புடன் தொண்டு செய்வதில் இடையறாது ஈடுபட்டுள்ளவர்களுக்கு என்னிடம் வந்தடைவதற்கு தேவையான அறிவையும் நானே வழங்குகின்றேன். நமக்கு சர்வம் கிருஷ்ணார்ப்பணம், அவருக்கு சேவை மட்டும் தான் பண்ண தெரியும். ஆனா அவங்க எப்படி கிருஷ்ணர்கிட்ட வந்து சேரணுன்றதையும் அவரே அந்த ஞானத்தையும் அவரே கொடுத்தார். எனக்கு அன்புடன் தொண்டு செய்வதில் இடையறாது ஈடுபட்டுள்ளவர்களுக்கு என்னிடம் வந்தடைவதற்கு தேவையான அறிவை நானே வழங்குகின்றேன் அப்படின்றத சொல்றாரு. அது நம்மளே நம்ம பாத்துக்கலாம். ஸ்பிரிச்சுவல் லைஃபோட நம்மளோட டெவலப்மெண்ட் நம்ம பார்க்கலாம். மேபி நம்மளுக்கு ஒரு நல்ல அசோசியேஷன் முன்ன இல்லாம இருந்திருக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமா நம்மளோட பக்தி பார்த்துட்டு பகவானே நமக்கு இந்த ஒரு பிளாட்ஃபார்ம் கொடுத்திருக்காரு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா நம்ம சஸ்டைனா நம்மளோட பிராக்டிஸ வச்சுட்டு இருக்கோம் இல்லையா? சோ இது அதோட டெவலப்மெண்ட் வேணா நம்ம பாத்துக்கலாம். துருவ மகாராஜோட கதை நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். அவர் பாத்தீங்கன்னா மதுவனத்தில் ரொம்ப கடுமையாக தவம் பண்ணார். மாதம் ஒரு முறை என்ன பண்ணுவாரா, பழங்கள் எடுத்துக்குவாராம். 3 நாட்களுக்கு ஒரு முறை மாதம் ஒரு முறை பாத்தீங்கன்னா பழங்கள் 3 நாட்களுக்கு ஒரு முறை எடுத்துக்கொள்வாராம். அதே மாதிரி 2 மாசத்துக்கு என்ன பண்ணாரா, வெறும் உலர்ந்த புல் இலை அதை எப்படி எடுத்துக்குவாருன்னா 6 நாளைக்கு ஒரு தடவை எடுத்துக்குவார், 2 மாசம் வரைக்கும். 3வது மாசம் தண்ணீர் 9 நாட்களுக்கு ஒரு முறை மட்டும்தான் குடிச்சார். 4வது மாதம் காற்றையோ 12 நாட்களுக்கு ஒரு முறைதான் சாப்பிட்டிருக்காரு. மாதம் 5வது மாதத்துல என்ன பண்ணாரு, ஒரே கால்ல நகராமல் நிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அவர் பாருங்க எவ்வளவு பெரிய 5 வயது குழந்தை, ஆனா எவ்வளவு ஒரு ஸ்திரமா உறுதியா இருந்திருக்காரு பாருங்க இல்லையா? சோ அவரோட பக்தி இதை பார்த்துட்டு, அவரோட இந்த இதை பார்த்துட்டு இந்திரலோகம் எல்லாருக்கும் பயம் வந்துருச்சு. இந்திரருக்கு எப்பவுமே பயமா தான் இருப்பாரு. ஏன்னா யாராவது நம்மளோட இடத்துக்கு வந்துருவாங்களோ, எப்ப இவ்வளவு ஒரு நல்ல பெஸ்ட் குவாலிட்டிஸ் இருக்கோ அப்ப இந்திர பதவி அவங்களுக்கு தான் கிடைக்கும் இல்லையா? அதனால அவர் பயந்துருப்பாராம். எவ்வளவு பகவானுக்கு துருவ மகாராஜ் மேல அன்பு இருந்ததுன்னா, துருவ நட்சத்திரம்ன்ற ஒரு நட்சத்திரத்தை உருவாக்கி அதை துருவனை அந்த நட்சத்திரமாவே வச்சிருந்தார் அப்படின்றத பாக்குறோம். சோ துருவனின் தவத்தால் 3 உலகமுமே தடுமாறுகின்றது. அதனால அவங்க போய் பகவான் அவர் முன்னாடி தோன்றினால கூட அவர் என்ன பண்றாரா, தன்னோட ஹிருதயத்துல இருக்கிற பரமாத்மாவை நினைச்சு அவர் இது பண்ணிட்டே இருக்காரு, தியானம் பண்ணிட்டே இருக்காரு. கடைசியில பகவான் என்ன பண்றாரா, அதை மறைத்து அவர் இதயத்துல நினைச்சிட்டு இருக்க அந்த இதை மறைச்சு தான் வந்திருக்கிறது அவருக்கு நினைவூட்டுகின்றார், அந்த உணர்வுபடுத்துகின்றார். கடைசியா அவர் தன்னோட பாஞ்சசன்யத்தால் துருவனை ஸ்பரிசித்து அவரை தொட்டு ஸ்லோகம் பாடும் திறனையும் வழங்குகின்றார் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். சோ உண்மையான பக்தர்களுக்கு எப்படி தன்னை அடைவணும்ன்ற அறிவையும் பகவான் கொடுக்குறாரு. துருவன் ஆக்சுவலா போய் காட்டுல தவம் பண்ணது எதுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அப்பாக்கு இவ்வளவு செல்வம் இருக்கிறதுனால தானே என்னோட சித்தி என்ன இவ்வளவு கஷ்டமா பேசிட்டா, நான் இதை விட பெரிய கிங்டம் எனக்கு வேணுன்றதுக்காக போவாராம். ஆனா எப்ப பகவான கண்ணை திறந்து பாக்குறாரோ, பார்த்த அடுத்த நிமிஷம் அவருக்கு என்ன சொல்றதுனே தெரியல, அப்படியே அப்படியே இருந்துட்டாரு. அவருக்கு என்ன பேசுறதுனே தெரியல. இவரை விட நமக்கு வேற என்ன வேணும் அப்படின்ற மாதிரியான அவருக்கு அவ்வளவு ஒரு அப்படியே வாயடைச்சு போயிட்டாரு. அதுக்கப்புறம் பகவானே அவருக்கு அருள் பாலித்தார் அப்படின்றத பாக்குறோம். 11th ஸ்லோகம் மாதாஜி. हरे कृष्ण माताजी। हरे तेषामिज्ञानं पार्थम् अहम् अज्ञानजं तमः नाशयाम्यात्मभावस्थो ज्ञानदीपेन भास्वता। हरे कृष्ण माताजी। அவர்களிடம் விசேஷ கருணையை காட்டுவதற்காக அவர்களது இதயத்தினுள் வசிக்கும் நான் அறியாமையினால் பிறந்த இருளை ஞானம் எனும் சுடர்விடும் தீபத்தினால் அழிக்கின்றேன் அப்படின்றத பாக்குறாரு. நம்ம இங்க மேல பாத்தீங்கன்னா பரீட்சித் மகாராஜ் எவ்வளவு பெரிய புண்ணியம் செய்திருக்காரு இல்லையா? அவரோட சிசுவா இருக்கும்போதே, அவர் குழந்தை சிசுவா வயிற்றுக்குள்ள இருக்கும்போதே அவரை பகவான் காப்பாற்றினார். அப்படி இருந்தவர் எப்படி 7 நாட்கள்ல ஒரு பாம்பு தீண்டப்பட்டு இறந்து போக முடியும் அப்படின்னா, இதுல நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம், பக்தர்களுக்கும் கஷ்டம் வரும். ஆனா பக்தர்கள் அதை எப்படி எடுத்துக்கிறாங்கன்றதை பொறுத்து நம்ம பாத்துக்கணும். உண்மையான கிருஷ்ண பக்தியில இருக்கவங்க அதை கடந்து போயிடுவாங்க இல்லையா? அது ஒரு பெரிய விஷயமா இருக்காது, கஷ்டம். நம்ம கிருஷ்ண பக்தி பண்றோம், அப்ப நமக்கு எந்த கஷ்டங்களும் வராது அப்படிலாம் கிடையாது. நமக்கும் அந்த ஆளானப்பட்ட பரீட்சித் மகாராஜுக்கே அந்த இது இருந்தது இல்லையா? சோ நமக்கு வர வேண்டியது வரும். ஆனா அந்த துன்பங்களை நம்ம எப்படி கிரகிச்சுக்கிறோம் அப்படின்றத பொறுத்துதான் இருக்கு. பரீட்சித் மகாராஜ் அந்த எப்ப கிருஷ்ணர் போயிட்டாரோ அப்ப கலி உள்ள வந்துடுறாப்புல.
உள்ள வந்த உடனே அவர் வந்து கேக்குறாரு, ஒரு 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 நொண்டியா இருக்கிற ஒரு பசு போட்டு அந்த களி வந்து ரொம்ப அடிச்சிட்டு இருக்கும்போது அப்ப கோவம் வந்து பரீட்சித் கேக்குறாரு, என்ன நீ இதை எப்படி நீ வந்து இது பண்ணுவ? அப்ப சொல்றாரு, நான் வந்து கலி புருஷன், இப்ப வந்து எப்ப வந்து கிருஷ்ணர் போயிட்டாரோ அப்போ கலியுகம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, நான் இருக்கிறதுக்கும் எனக்கு நீங்க வந்து அதுவும் தர்மம், உங்களோட தர்மம் இல்லையா, நான் இருக்கிறதுக்கும் ஒரு இடம் கொடுங்கன்னு கேக்குறாரு. அப்ப அவர் என்ன சொல்றாரு, ஓகே எங்கெல்லாம் வந்து ஆஹ் தவறான செயல்கள் நடக்கின்றதோ அங்க புலால் இது பண்றது, அதுக்கப்புறம் ஆனா அந்த மாதிரி எதுவுமே கிடைக்கல. அப்ப திருப்பி வர்றாரு, களி வந்து கேக்குறாரு, என்னால எங்கேயுமே போக முடியலையே அப்படின்ட்டு. எல்லாருமே வந்து எங்கேயுமே அந்த மாதிரியான தவறான செயல்கள் எதுவுமே நடக்கலையே அப்படின்னு சொல்லும்போது அப்ப வந்து சொல்லுவார், ஓகே தங்கத்துல போய் இருந்துடு அப்படின்னு சொல்லிடுறாரு இவரு. சொன்ன அடுத்த நிமிஷம் என்ன ஆயிடுது அப்படின்னாக்கா, களி வந்து நேரா பரீட்சித் மகாராஜோட அந்த கிரீடத்துல வந்து உட்கார்ந்துடுறாரு. அதனால என்ன ஆகுது அப்படின்னாக்கா, தன்னுடைய சுயநிலைவு இழந்து, இதெல்லாம் கிருஷ்ணரோட லீலை. அதனால என்ன பண்றாரு, அந்த மகரிஷிக்கு வந்து ரொம்ப தாகமா இருக்கு. அவரு போகும்போது ஒரு மகரிஷி வந்து தியானத்துல இருக்காரு. நான் வந்து கூட ஒரு அரசன் வந்திருக்கான், ஒரு அந்த அவங்களுக்கு ஒரு செய்ய வேண்டிய மரியாதை பண்ணலையே அப்படின்னு சொல்லிட்டு அவர் கோவத்துல அங்க இறந்து கிடந்த ஒரு பாம்பு எடுத்து அவரோட கழுத்துல வந்து போட்டுட்டு வந்துடுறாரு. அத வந்து வேற ஒரு பையன் பாத்துடுறான். பாத்துட்டு அந்த அப்பவும் அவர் வந்து தியானத்துல தான் இருக்காரு. இந்த அவரோட பையனோட ஃப்ரெண்ட் வந்து பாத்துட்டு போய் சொல்றாரு, உன்னோட அப்பா கழுத்துல வந்து இந்த மாதிரி அந்த ராஜா வந்து இறந்த பாம்பு போட்டு அவர் வந்து அவமானப்படுத்திட்டான்னு சொன்ன அடுத்த நிமிஷம் அந்த அந்த முனிவரோட பையன் என்ன பண்றாரு, சாபம் கொடுத்துறாரு. எந்த பாம்பு அவர் வந்து போட்டாரோ அதே மாதிரி அதே பாம்பால இவர் வந்து 7 நாட்கள்ல வந்து பாம்பு தீண்டி இறந்து விடும் அப்படின்னு. அப்ப அது கேட்டு அடுத்த நிமிஷம் பரீட்சித் மகாராஜ் வந்து கோவம்லாம் படல அதுக்காக. அவர் என்ன பண்ணாரு, ஓகே நெக்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்றத வந்து அவர் நோக்கி போயிட்டு இருக்காரு. நம்மளும் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, நம்மளோட லைஃப்ல இந்த ஒரு கஷ்டம் வருது அப்படின்னாக்கா அதை தாண்டி நம்ம வந்து அடுத்த லெவலுக்கு போகணும். அவர் வந்து உடனே அதுதான் வந்து உண்மையான பக்தனோட இது. எனக்கு அவன் எப்படி சாபம் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு அதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணல. ஓகே நான் இந்த 7 நாளுக்குள்ள நான் என்ன பண்ணணும், இந்த இந்த இதுல இருந்து உய்வு பெற நான் என்ன பண்ணணும் போது அப்ப அவரே சுகதேவ கோஸ்வாமி இத்தனை நாள் வரைக்கும் பேசாத ஒருத்தர் பரீட்சித் மகாராஜர் நோக்கி அவரே வரார். அவர் கூட அங்க வந்து பாத்தீங்கன்னா நாரதர் முதல் கொண்டு எல்லா ரிஷிகளும் இருக்காங்க. அப்ப முதல்ல சுகதேவ கோஸ்வாமி என்ன பண்றார், தன் வாயை திறந்து பாகவதத்தை சொல்றார் அப்படின்றத வந்து பாக்குறோம். சோ எப்ப ஒரு தூய பக்தன் இருக்கின்றானோ அவர்களிடம் விசேஷ கருணையை காட்டுவதற்காகவே அவர்களது இதயத்தினுள் வசிக்கும் நான் அறியாமையினால் பிறந்த இருளை ஞானம் என்னும் சுடர்விடும் தீபத்தினால் அழிக்கின்றேன். எப்போ ஒரு தீபம் போட்டா அந்த இடம் வந்து இருள் காணாம போயிடுதோ, சூரியன் வந்த உடனே அந்த எப்படி இருள் காணாம போயிடுதோ, அதனால நமக்கு வரக்கூடிய பயம் காணாம போகிறதோ, அதே மாதிரி உண்மையான தொண்டன் பக்தி வந்து நம்ம பண்ணும்போது பகவான் வந்து அந்த அறிவையும் ஞானத்தையும் நமக்கு கொடுக்கின்றார் அப்படின்றத பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரபுஜி வந்து ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்காங்க, படிக்கட்டுங்களா? படிங்க பிரபுஜி. 12th and 13th. பரம் பிரம்ம பரம் தாம பவித்ரம் பரமம் பவான் பூஷ சாஸ்வதம் திவ்யம் ஆதி தேவம் அஜம் விபும அசுஸ்தாவம் ருஷய சர்வே தேவரிஷி நாரதா சதாதா அசிதோ தேவலோவய யாச ஸ்வயம் சைவ பிரவிஷமே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. அர்ஜுனன் கூறினான், நீரே பரபிரம்மன், உன்னத இருப்பிடம், மிகவும் தூய்மையானவர், பரம சத்தியம், நீரே நித்தியமானவர், திவ்யமானவர், ஆதி தேவர், பிறப்பற்றவர், மிகப்பெரியவர். உம்மை பற்றி இந்த உண்மையினை நாரதர், அஷிதர், தேவலர், வியாசர் போன்ற மிகச்சிறந்த ரிஷிகளும் உறுதி செய்துள்ளனர். இப்பொழுது நீரே எதனை எனக்கும் அறிவித்துள்ளீர்கள். எத்தனையோ பேர் சொன்னாலும் நான் முகஸ்துதிக்காக நான் சொல்லலப்பா இத. ஏன்னா எத்தனை பேர் சொல்லியுமே வந்து நீங்களே எனக்கு வந்து டைரக்டா அதை சொல்லியிருக்கீங்க அப்படின்றத வந்து ஏன்னா நான் உங்களை புகழ்ந்தேன்னா அது வந்து ஓகே, இது வந்து நம்ம சொல்லுவோம் இல்லையா இப்ப எல்லாம் பட்டரிங்னு. சோ முகஸ்துதிக்காக அவர் சொல்லல. இதே மாதிரி உன்னை பற்றி எல்லாரும் சொல்லியிருக்காங்க, நாரதர், அஷிதர், தேவலர், வியாசர். ஆனா நீங்க வந்து இப்ப நான் நேராவே எனக்கு வந்து உங்களை பத்தி சொல்லியிருக்கீங்கன்ட்டு அர்ஜுனன் வந்து அவரோட பாவங்கள் எல்லாத்தையும் வந்து சொல்லி, அவரோட குணாதிசயங்கள் எல்லாத்தையும் சொல்லி அவர்கிட்ட சரண்டர் ஆகிறாரு அப்படின்றத பாக்கிறோம். 14வது ஸ்லோகம் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. சர்வம் ஏதத் த்ருதம் மன்யே யன் மாம் வதசி கேசவ நஹிதே பகவன் வியக்தம் விதுர்தேவா ந
தானவா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. கிருஷ்ணா, தாங்கள் எனக்கு கூறியவற்றை எல்லாம் உண்மை என நான் முழுமையாக ஏற்கின்றேன். பகவானே, தேவர்களோ அசுரர்களோ உமது வியக்கத்தை அறிய முடியாது. ஏன்னா முதலே சொல்லிட்டாரு, ரிஷிகளும் தேவர்களும் என் பத்தி தெரிஞ்சுக்க முடியாது. இப்ப இவர் அசுரர்களையும் சேர்த்திருக்காரு, அவங்களால கூட உங்களை பத்தி தெரிந்து கொள்ள முடியாது அப்படின்றத. 15வது ஸ்லோகம் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே ஸ்வயம் ஏவாத் மனாத்மானம் வேதத்வம் புருஷோத்தம பூத பாவன பூதேஷ தேவ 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 ஜகத்பதி. தேவ தேவ ஜெகத்பதி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. உத்தம புருஷரே, அனைத்திற்கும் மூலமே, அனைவருக்கும் இறைவனே, தேவர்களின் தேவரே, அகிலத்தின் இறைவனே, உண்மையில் உமது சுய அந்தரங்க சக்தியின் மூலம் நீரே உண்மை அறிவீர் அப்படின்றத உங்களை நீங்க மட்டும்தான் வந்து புரிஞ்சுக்க முடியும் அப்படின்றத வந்து இங்க அர்ஜுனர் வந்து அக்னாலேஜ் பண்றாரு. 17th ஸ்லோகா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. விஸ்தரேனாத்மனோ யோகம். 17வது கதம் வித்யாம் அகம் யோகிம்ஸ். 17. கதம் வித்யாம் அகம் யோகிம்ஸ் த்வாம் சதா பரிசிந்தயன் கேஷு கேஷு சா பவேஷு சிந்தையோ அசி பகவன் மயா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. உன்னத யோகி ஆகிய கிருஷ்ணரே, நான் உண்மை இடையறாது நினைப்பதும் அறிவதும் எங்கனம். நீங்க தான் ஆதி மூலம் தெரிஞ்சாச்சு, ஆனா எப்பவுமே உங்களை நினைக்கிறதுக்கும் தெரிஞ்சுக்கிறதும் எப்படி பகவானே? வேறு எந்த உருவங்களின் உண்மை நினைவு கொள்ள முடியும்? வேற என்னென்ன ரூபம் இருக்கு சோ தட் நான் வந்து உங்களை நினைக்க முடியும்? நித்தியமா நினைக்கணும்னு சொல்றீங்க இல்லையா, நித்தியமா எப்படி வந்து நினைக்க முடியும் அப்படின்றத வந்து கேட்கிறார். 18வது ஸ்லோகம் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. விஸ்தரேனாத்மனோ யோகம் விபூதிம் ச ஜனார்தனா பூய கதய திருப்திர்ஹி ஷருண்வதோ நாஸ்தி மே அமிர்தம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஜனார்தனா, உமது வைபவங்களின் யோக சக்தியை பற்றி தயவு செய்து விவரமாக கூறவும். உங்களோட யோக சக்தியை பத்தி சொல்லுங்க. உம்மை பற்றி கேட்பதில் நான் ஒருபோதும் நிறைவடைவதில்லை, கேட்டுட்டே இருக்கணும்னு தோணுது. ஏனெனில் உம்மை பற்றி அதிகமாக கேட்கும் போது உமது வார்த்தைகளின் அமிர்தத்தை நான் அதிகமாக சுவைக்க விரும்புகின்றேன். அப்ப உங்களை பத்தி தெரிஞ்சுக்கும் போது எனக்கு வந்து உங்களை பத்தி தெரிய எனக்கு வந்து அது பெரிய அமிர்தம் மாதிரி இருக்கு அப்படின்றது வந்து அர்ஜுனர் வந்து இங்க சொல்றார். 19வது ஸ்லோகம் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸ்ரீ பகவான் வாசா ஹிந்ததே கதையிஷ்யாமி திவ்ய யாதம விபூதேய பிராத்தன்யத குருஷ்ரேஷ்ட நாஸ்தயந்தோ விஸ்தரஸ்ய மே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், அப்படியே ஆகட்டும், நான் எனது தெய்வீகமான தோற்றங்களை பற்றி உனக்கு கூறுகின்றேன். அவர் கேட்டதுனால தெய்வீகமான தோற்றங்களை அர்ஜுனருக்கு தெரியும். இருந்தாலும் அவர் ஏன் அப்படி கேட்கிறாருன்னா, நம்மள மாதிரி மக்கள் வந்து நிறைய சயின்டிபிக் அவர் சொல்லியிருக்காருல, என்னை பத்தி தெரிந்து கொள்றதுக்காக 4 வகையான மக்கள் என்னை வந்து நாடுகின்றார்கள். அதுல வந்து ஒருத்தர் வந்து பகவானை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறதுக்காக. சோ நான் அர்ஜுனனுக்கு தெரிஞ்சுமே அந்த கேள்வியை ஏன் கேட்கிறேன்னா, நம்ம எல்லாம் வந்து தெளிவடையணுன்றதுக்காக தான். ஆனால் நான் முக்கியமானவை மட்டுமே கூறப்போகின்றேன். எல்லா இதுலயும் இருந்தாலுமே ஒரு சில ரொம்ப சிக்னிபிகண்டான முக்கியமான மட்டும்தான் சொல்ல போறேன். ஏனெனில் அர்ஜுனா, எனது வைபவங்களோ எல்லையற்றவை. அவரோட வைபவங்கள் வந்து எல்லையற்றவை. அவரோட இது பாத்தீங்களா, இன்கார்னேஷன் அவதாரங்கள் பாத்தீங்கன்னா எப்படி வந்து கடல்ல வந்து அலை வருதோ அதே மாதிரி அவரோட அவதாரங்கள் வந்துட்டே இருக்குமா. சோ அதுல ரொம்ப சிக்னிபிகண்டா தான் நம்ம வந்து தசாவதாரம் பார்க்கிறோம். இங்க வந்து அவர் என்ன சொல்றாருன்னா, என்னோட வைபவங்களுக்கு வந்து லிமிட்டே கிடையாது, ஆனா முக்கியமான சிலவற்றை மட்டும் நான் உனக்கு கூறுகின்றேன் அப்படின்றத சொல்றார். கிருஷ்ணன் ஆகிய நான் இந்த வடிவமாக இருக்கின்றேன். எந்த வடிவமாக இருக்கின்றார்? 21வது ஸ்லோகத்துல இருந்து 38வது ஸ்லோகம் வரைக்கும் பகவான் சொல்றார். அதோட சுருக்கம் தான் நம்ம இங்க பார்க்கிறோம். 12 ஆதித்யாஸ்ல வந்து விஷ்ணு பகவானாக இருக்கின்றேன். வானில் ஒளிர்பவையில் சூரியனாக இருக்கின்றேன். மருத்துக்களில் தேவலோக கட்டுப்பாட்டாளர்களுக்கு பேர் வந்து மருத்துக்கள், அவங்கள வந்து மரீசியாக நான் இருக்கின்றேன். நட்சத்திரங்கள்ல வந்து சந்திரனாக இருக்கின்றேன். இதெல்லாம் ரொம்ப ரொம்ப சிக்னிபிகண்ட் இல்லையா? இதை தவிர்த்து நம்மளால வேற எதுவுமே எதிர்பார்க்கவே முடியாது. நம்ம வந்து பூமியை பாத்தீங்கன்னா சூரியனும் சந்திரனும் முக்கியம் இல்லையா? அது இல்லாம நம்மளால நினைச்சே பார்க்க முடியாது.
அதனாலதான் நம்மளோட இதுல பாத்தீங்கன்னா சூரியனுக்கு வந்து வழிபாடுகள்லாம் பண்ணியிருக்காங்க நம்மளோட மூதாதையர்கள். சோ இதெல்லாம் வந்து பகவானோட ஒரு வைபவங்கள். வேதங்கள்ல வந்து சாமவேதமாக இருக்கின்றேன், தேவர்களில் இந்திரனாகவும் புலன்களில் மனமாகவும் இருக்கின்றேன். மனத்தை நம்ம கரெக்டா கட்டுப்படுத்திட்டோம்னா நம்ம வந்து பகவான் மேல கொண்டு செலுத்தும். வாழும் உயிரினங்களில் இருக்கக்கூடிய அந்த சக்தியாக இருக்கின்றேன், நம்மளோட அந்த வில் பவர். 12 ருத்ரர்களில் சங்கரன் சிவபெருமானாக இருக்கின்றேன், யக்ஷ ராட்சசரில் குபேரனாக இருக்கின்றேன், படைத்தலைவர்களில் ஸ்கந்தன் முருகனாக இருக்கின்றேன், நீர்நிலைகளில் பெருங்கடலாகவும் முனிவர்களில் பிருகு முனியாகவும் அதிர்வுகளில் ஓம் என்ற பிரணவ மந்திரமாகவும் யாகங்களில் ஜபமாக இருக்கின்றேன். அதனாலதான் நம்ம வந்து யாகங்கள் பண்ணும்போது நம்மளோட பாவங்கள் எல்லாம் போய் நம்ம வந்து சுத்தி பெற்று நம்ம பகவான் கிட்ட போறோன்றத பாக்குறோம். சோ இந்த கலியுகத்துக்கு சிறந்த யாகம் எதுன்னு பாத்தீங்கன்னா ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே ஹரே. இந்த ஜபம் மட்டும்தான் வந்து சிறந்த யாகம். அது மட்டும்தான் வந்து நம்மளுக்குள்ள இருக்கிற அத்தனை கழிவுகளையும் அகற்றி மனதை சுத்தப்படுத்தி பகவானை நினைச்சு நம்மளை வந்து தூய்மைப்படுத்துறதுக்கு இது மட்டுமே ஒரு காரணம். அசையாதவற்றில் இமயமலையாகவும் மரங்களில் ஆலமரமாகவும் தேவ ரிஷிகளில் நாரதராகவும் தேவலோக பாடகர்களில் சித்திரரத்தனாகவும் சித்தர்களில் கபிலராகவும் குதிரைகளில் உச்சை ஸ்ரவசாகவும் தேவலோக யானைகளில் ஐராவதமாகவும் மனிதர்களில் மன்னனாகவும் ஆயுதங்களில் வஜ்ராயுதமாகவும் பசுக்களில் காமதேனுவாகவும் சந்ததி உருவாக்குபவர்களில் மன்மதனாகவும் பாம்புகளில் வாசுகியாகவும் எல்லாருமே பாத்தீங்கன்னா இதெல்லாம் மோஸ்ட் சிக்னிபிகன்ட். இவங்க எல்லாம் அந்த இதை வந்து நம்ம நினைச்சே பார்க்க முடியாது. வாசியோடது நம்ம பாத்தீங்கன்னா நம்மளோட மச்சாவதாரத்துல இருந்தே ஸ்டார்ட் ஆயிருக்கு. பகவான் வந்து மீனா வரப்போறார், மச்சாவதாரம் எடுக்க போறார். அப்ப வந்து அந்த மன்னனுக்கு வந்து சொல்லுவார், மறந்துடாத வாசுகி வந்து மீனவும் அந்த போட்லயும் வந்து நீங்க வந்து கனெக்ட் பண்ணணும் அப்படின்றத வந்து சொல்லுவார். சோ தேவலோக பாம்புகளில் ஆதிசேஷன் வந்து பகவானோட அடுத்த ரூபம்னு பார்ப்போம். நீர் தெய்வங்களில் வருணன், புறப்பட்ட மூதாதர்கள் ஆரியமா முதல் வந்த மூதாதர்களில், சட்டத்தை வழங்குபவர்களில் யமன், ஏன்னா தர்மராஜர் இல்லையா, தைத்தியாசுரர்களில் பிரகலாதன், கீழடக்குபவர்களில் காலம், மிருகங்களில் சிங்கம், பறவைகளில் கருடன், சுத்திகரிப்பவர்களில் காற்று, ஆயுதம் செலுத்துபவர்களில் ஸ்ரீராமன், மீன்களில் சுறாமீன், பாயும் நதிகளில் கங்கை, படைப்புகளில் தொடக்கம் முடிவு மற்றும் இடைப்பட்ட நிலை எல்லாமே அவரே இருக்கிறார். சயின்ஸ்ல பாத்தீங்கன்னா செல்ஃப் அனாலிசிஸ், செல்ஃப் அண்டர்ஸ்டாண்டிங், சுய ஆன்மீக அறிவியல். தர்க்கவாதிகளில் உறுதியான உண்மையாக இருக்கின்றேன், எழுத்துக்களில் கூட்டு சொற்களில் இரட்டை சொல், படைப்பாளிகளில் பிரம்மாவாகவும் இருக்கின்றேன், பெண்கள் கிட்ட இருக்கிற புகழ், அதிர்ஷ்டம், பேச்சு, நினைவு, நுண்ணறிவு, விசுவாசம், பொறுமை எல்லாமே நானாகத்தான் இருக்கின்றேன். ஸ்தோத்திரங்களில் பிரகத் சாமாவாகவும், சந்தஸ் கவிதைகளில் காயத்ரி மந்திரமாகவும், மாதங்களில் மார்கழியாகவும், பருவங்களில் வசந்தமாகவும், ஏமாற்றுக்காரர்களில் சூதுவாகவும், ஒளிர்பவற்றுள் தேஜஸாகவும் நானே இருக்கின்றேன் அப்படின்றத வந்து பகவான் இங்க சொல்லியிருக்காரு. இதெல்லாம் வந்து மோஸ்ட் சிக்னிபிகன்ட். இப்ப மல்லிகைப்பூ எடுத்தோம்னா அந்த மல்லிகைப்பூன்னு எப்ப நம்ம சொல்லுவோம், அதுல அந்த வாசம் வரும்போது அந்த வாசம் வந்து பகவான் அப்படின்ற மாதிரி நம்ம புரிஞ்சுக்கலாம். என்ன எடுத்தாலும் அதுல மோஸ்ட் சிக்னிபிகன்ட் வந்து பகவானோட லீலைகள் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இங்க இருக்க பிக்சர்ஸ்ல வந்து நம்ம ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் பாத்தீங்கன்னா இது எல்லாமே வந்து அவராக இருக்கின்றார் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். 39வது ஸ்லோகம் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. படிங்க. யச்சாவி சர்வபூதானாம் பீஜம் தத் அகம் அர்ஜுனா நா தத் அஸ்தி வினா யச்சாம் மாயாபூதம் சராசரம். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. மேலும் அர்ஜுனா, இருக்கும் எல்லா உயிர்வாழிகளையும் உற்பத்தி செய்யும் விதை நானே, பீஜம். அசைபவை மற்றும் அசையாதவற்றில் நான் இன்று இருக்கக்கூடிய ஒன்றும் இல்லை. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். அவர் எல்லாமே நம்ம நினைச்சே பார்க்க முடியாது. 40வது ஸ்லோகம் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நாந்தோ அஸ்தி மம திவ்யானாம் விபூதியானாம் பரந்தவ ஏஷ துத்தேஷத புரோக்தோ விபூதேர் விஸ்தரோ மயா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. எதிரிகளை வெல்வோனே, என்னுடைய தெய்வீக தோற்றங்களுக்கு எல்லையே இல்லை. நான் உன்னிடம் கூறியவை அனைத்தும் எனது விரிவான வைபவங்களின் ஒரு உதாரணமே. இதே ஜஸ்ட் எக்ஸாம்பிள் சொல்லிட்டாரு. அப்ப வேற என்ன சொல்றது இல்லையா? எல்லாத்துலயுமே வந்து பகவான தான் நினைக்கும். ஒரு சிறந்த பக்தன் வந்து என்ன நடந்தாலுமே வந்து அது வந்து பகவானோட செயல் அப்படின்னு தான் நினைச்சுப்பாங்க. இதுக்கு வந்து ஒரு கதை இருக்கு. ஒரு ராஜா கிட்ட வந்து ஒரு மந்திரி இருப்பாங்க. சோ 2 பேரும் வந்து வேட்டைக்கு போலான்னு கிளம்புவாங்க.
அதுக்கு முன்னாடி என்ன ஆகும்னாக்கா ராஜாக்கு வந்து அந்த கை விரல் வந்து கட் ஆயிடும். கட் ஆன உடனே அப்ப வந்து அவர்கிட்ட சொல்லுவாரு, இங்க பாருப்பா என்னோட கை விரல் கட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அவர் சொல்லுவாரு, ஓ ஆம், எல்லாம் கடவுளோட கிருபை அப்படின்னு சொல்லுவாரு. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம், எல்லாம் நன்மைக்கே, எல்லாம் நன்மைக்கே. உடனே அவருக்கு வந்து கோவம் வந்துரும். நான் கைக்கு விரல் கட் ஆயிடுச்சுன்னு சொல்றேன், எல்லாம் நன்மைக்குன்னு சொல்றேன், உன்னை தூக்கி ஜெயில போடு அப்படின்னு சொல்லிடுவாங்க. சோ மந்திரியை அடுத்து ஜெயில போட்டுடுறாங்க. ஜெயில போட்டதுக்கு அப்புறம் என்ன ஆகுது, இவர் திருப்பி வேட்டைக்கு போறார். வேட்டைக்கு போகும்போது அந்த காட்டுல வந்து வழி தெரியாம போயிடுது. அப்ப வந்து பாத்தீங்கன்னா அந்த காட்டுல இருக்கவங்க வந்து ஆஹ் ஆதிவாசிகள் என்ன பண்றாங்கன்னா இவரை கொண்டு போய் நரபலி கொடுக்கறதுக்காக கொண்டு போறாங்க. அங்க கொண்டு போகும்போது பாத்தீங்கன்னா அவர் எவ்வளவு சொல்லுவாரு, நான் இந்த ஊரோட ராஜாப்பா, இந்த நாட்டுக்கு ராஜா என்னன்னு. அவங்களுக்கு அதெல்லாம் புரியாது அவங்களோட லாங்குவேஜ்ல. சரி இப்ப வந்து நரபலி கொடுக்கறதுக்காக நாங்க வந்தப்ப இவன் தான் சரியான ஆளுன்னு சொல்லி எடுத்துட்டு போறாங்க. உடனே அங்க வந்து என்ன பண்றாங்கன்னா அந்த இதுக்கு முன்னாடி நரபலி கொடுக்க ரெடியா வச்சிருக்காங்க. அப்போ ஒரு அந்த தண்ணி எடுத்து அவர் மேல ஊத்தும் போது பாத்தீங்கன்னா அப்ப அவருக்கு வந்து கை விரல் கட்டானது வந்து தெரியுது. என்னை விட்டுருங்க அப்படின்னு அவர் சொல்லும் போது அதை பார்த்துட்டு உடனே அந்த அவர் என்ன சொல்றாங்க, எனக்கு வந்து உடல் அங்கஹீனம் இருக்கு, அந்த உடல்ல வந்து விரல் வந்து இல்ல, அங்கஹீனம் இருக்கு, இவங்களை போய் எப்படி வந்து பகவானுக்கு வந்து அர்ப்பணம் பண்றது, இவனை விடுதலை பண்ணிடு அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்டுருவாங்க. உடனே அப்ப வந்து அவர் யோசிப்பாரு, நம்மளுக்கு வந்து கை கட் ஆயிடுச்சுன்னு ஒருத்தன் சொன்ன உடனே எல்லாம் நன்மைக்கே பகவான் செயல்னு சொன்ன உடனே அவனை கொண்டு போய் நம்ம ஜெயில போட்டோமே, இப்ப அதுதான் வந்து என்னை காப்பாத்தி இருக்கு அப்படின்னுட்டு வேகமா வந்து அவரோட நாட்டுக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து அந்த மந்திரியை வந்து ஜெயில இருந்து எடுப்பான்னு சொல்லி எடுப்பாங்க. அப்ப அவர்கிட்ட சொல்லுவாரு இந்த மாதிரி நடந்துச்சுன்னு. உடனே அதுக்கு அவர் சொல்லுவாரு, எல்லாம் நன்மைக்கு அப்படிங்கிறாரு. சரி என் விரல் போயிடுச்சு, நான் வந்து அங்க இருந்து போயிட்டேன், இந்த எல்லாம் நன்மைக்கேன்னு சொல்றேன், நான் தப்பிச்சிட்டேன். ஆனா நீ வந்து ஜெயில இருந்தியே, அது எதுக்கு அப்படின்னு கேட்பாரு. அப்ப சொல்லுவாரு, எல்லாம் நன்மைக்கே, எல்லாம் பகவான் செயல் பிரபு. ஏன்னா வந்து நானும் உங்க கூட வந்திருந்தேன்னு வச்சுக்கோங்க, எனக்கு அங்கஹீனம் எதுவுமே இல்லையே, இப்ப என்னெல்லாம் நரவழி கொடுத்துருப்பாங்க, இப்ப பேசுறதுக்கு நான் இருந்துக்க மாட்டேன் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சொல்லுவார். சோ ஒரு பக்தன் வந்து என்ன நடந்தாலுமே வந்து அது வந்து நன்மைக்கேன்னு அப்படின்னு எடுத்துட்டு போயிடுவாங்க அப்படின்றத வந்து நம்ம இங்க பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணன். 41வது ஸ்லோகம் பிரபுஜி. 41. हरे हरे कृष्णा माताजी. हरे कृष्ण। यत् यत् विभूतिमत् तत्तं श्रीमद् ऊर्जितम् एव वा तत् तत् एव अगच्छ तवं मम देशो அம்ச சம்பவம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. அழகான புகழத்தக்க வைபவங்கள் அனைத்தும் என்னுடைய தேஜஸின் சிறு பொறியிலிருந்து தோன்றுபவையே என்பதை அறிவாயாக. எதெல்லாம் அழகா இருக்கோ அதெல்லாம் வந்து பகவானோடது. நம்ம வந்து ஒரு சிலர்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா அவங்க சொல்லிக்கலாம், நான் வந்து லட்சாதிபதி, நான் வந்து கோடீஸ்வரன் சொல்லிட்டு. ஆனா அவங்கள எல்லாருமே அவங்க கிட்ட அந்த லட்சுமி இருக்கிறதுனால தானே யாருமே சொல்லிக்க முடியாது நான் தான் இதுக்கு வந்து அதிபதி அப்படின்னுட்டு. ஆனா வந்து பகவான் சொல்லிக்குவாரு, லட்சுமியவே அவர் எடுத்திருக்காரு இல்லையா, அப்போ லட்சுமிபதி அவர். அதனால பகவான் கிட்டதான் அந்த 6 குணங்கள் இருக்கு நம்ம வந்து பார்த்தோம். பலம், வலிமை, துறவு, அழகு, ஞானம், புகழ், அறிவு, அது எல்லாமே வந்து பகவான் கிட்ட இருக்கு இல்லையா. சோ அழகான புகழத்தக்க வைபவங்கள் எதுவாக இருந்தாலுமே அது வந்து என்னோட தேஜஸ்ல இருந்து வந்த ஒரு சிறு பொறி அப்படின்றத வந்து பகவான் இங்க சொல்றார். 42வது ஸ்லோகம் பிரபுஜி, கடைசி ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அதவா बहुनैन्देन किं ज्ञानदेन तवार्जुन विष्टप याहम इदं कृत्यस्नं ஏகாம் சேன செதிதோ ஜகத். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஆனால் இதனை விவரமாக அறிவதன் தேவை என்ன அர்ஜுனா? என்னுடைய சிறு அம்சத்தின் மூலமாக நான் இந்த பிரபஞ்சம் முழுவதும் புகுந்து அதனை தாங்குகின்றேன் அப்படின்றது வந்து பகவான் சொல்லிட்டார். முதல்ல இருந்தே அவர் திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்காரு. எசன்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா அவருக்கு தான் வந்து 3 விதமாக வியாபிச்சிருக்காரு. பகவானுடைய பூரணத்துவத்தை, பரபிரம்மம், பரமாத்மா, பரம புருஷன். சோ அததான் வந்து அவர் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காரு. ஒவ்வொரு உயிரிலையும் வந்து பகவான் இருக்காரு அப்படின்றத வந்து நம்ம பாக்குறோம். ஈவன் இந்த மரத்துல கூட அந்த அர்ஜுன மரங்கள் நம்ம பாத்தீங்கன்னா நலகிரீவன், நலக்கூவரன், மணிக்கிரீவன் அவங்களும் வந்து பகவானோட அந்த ஸ்பரிசத்துக்காக வெயிட் பண்ணிருப்பாங்களாம். போன ஜென்மத்துல அவங்க என்ன பண்ணிருக்காங்க, அவங்க வந்து தேவலோக கந்தர்வர்கள் அவங்க என்ன பண்றாங்க, தண்ணியில வந்து விளையாடுறாங்க ட்ரெஸ்ஸே இல்லாம. நாரத மகரிஷி போறார், அவர் போறது கூட தெரியாம மதி இழந்து அவ்வளவு தூரம் அவங்க வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க.
நம்ம பாக்குறோம் இல்லையா, சொர்க்கம் போனா நமக்கு நல்லதுன்ட்டு. சொர்க்கத்திலயும் போயிட்டு நம்ம இதெல்லாம் அனுபவிச்சுட்டு திருப்பி கீழே தான் வரணும். சோ அவங்க என்ன பண்ணிருக்காங்க, மது போதையில ட்ரெஸ்ஸே இல்லாம அவங்க வந்து அந்த தண்ணியில விளையாடிட்டு இருப்பாங்க. நாரத மகரிஷி போறார். அவர் கிராஸ் பண்றது கூட தெரியாம அவருக்கு கோபம் வந்துடும். அப்ப வந்து எப்போ ஒரு உணர்வே இல்லாம இருக்கீங்களோ நீங்க அதே மாதிரி மரமாவே போங்கன்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து சாபம் கொடுத்துறாரு. அப்ப அவங்க 2 பேரும் வந்து அவர்கிட்ட வந்து வேண்டுறாங்க, தயவு செஞ்சு எங்களுக்கு வந்து சாப விமோசனம் கொடுங்க அப்படின்னு. அப்ப வந்து நாரத மகரிஷி சொல்லுவாங்க, கிருஷ்ணர் வந்து அவதாரம் பண்ண போறார். அவருடைய வீட்டு முற்றத்துல தான் நீங்க 2 பேரும் அர்ஜுன மரமா இருக்க போறீங்க. அவரோட ஸ்பரிசம் எப்ப உங்க மேல படுதோ அப்ப வந்து உங்களுக்கு முக்தி கிடைக்கும் அப்படின்றது வந்து அவர் சொல்றார். சோ அதே மாதிரி அவங்க வந்து தாமோதர லீலை முடிஞ்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவர் வந்து அப்படியே தவழ்ந்து தவழ்ந்து வந்துட்டு இருக்காரு. வரும்போது பாத்தீங்கன்னா அந்த 2 மரத்துக்கு நடுவுல போய் அந்த அந்த உரல் வந்து மாட்டிக்கும். அப்ப வந்து என்ன பண்றாரு, அதை எடுத்து திருப்பி வராரு. வரும்போது பாத்தீங்கன்னா அதை இழுத்துட்டு வரும்போது பாத்தீங்கன்னா அந்த மரம் வெடிச்சு அதுல இருந்து நலப்பூவரனும் மணிகிரீவனும் வராங்க. அந்த தேவர்கள் வராங்க. வந்து அவருக்கு ஸ்துதி பாடிட்டு அவரை வந்து திருப்பி இது பண்ணிட்டு போவாங்க. சோ இதுல இருந்து நம்ம என்ன பாக்குறோம்னா, எல்லா அம்சத்திலையும் இருக்கிறதுலயே பெரியவரில் பெரியவர் வாமன அவதாரம் எக்ஸாம்பிள், சிறியவரில் சிறுவர் பாத்தீங்கன்னா ஈவன் ஒரு சின்ன அணுக்குள்ள கூட பகவான் இருக்காரு அப்படின்றத வந்து நம்ம பாக்குறோம். சோ இதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணும் என்னப்பா தேவை, என்னுடைய சிறு அம்சத்தின் மூலமாக நான் இந்த பிரபஞ்சம் முழுவதும் புகுந்து அதனை தாங்குகின்றேன் அப்படின்றது வந்து பகவான் இங்க சொல்றாரு. ஹரே கிருஷ்ணா. சோ இன்னைக்கு நம்ம பார்த்த அத்தியாயத்தோட சுருக்கத்தை வந்து நம்ம பார்க்கலாம். கிருஷ்ணர் வந்து அறியப்படாதவர், அனைவருக்கும் ஆதாரமானவர்ன்றத ஃபர்ஸ்ட்ல இருந்து 7th ஸ்லோகா நேத்துலயே வந்து நம்ம சொன்னார். அவரு மாயா சக்தி வந்து என்ன திரை மாதிரி மறைச்சிருக்கு அப்படின்றத சொல்லிட்டார். தூய பக்தி என்பது பகவத்கீதையின் சாரம்சாமி. அர்ஜுனன் கிருஷ்ணரின் உச்சநிலையை ஏற்றுக்கொள்கின்றான். கடைசியில் அவர் ஏற்றுக்கொண்டார் இல்லையா, ஏற்றுக்கொண்டுட்டு திருப்பி வந்து கொஸ்டின் கேட்கிறார். அதனால பகவான் கிருஷ்ணர் தனது விபூதிகளை விவரிக்கின்றார். எப்படி நான் உங்களோட ரூபம் வந்து எனக்கு புரியுது, ஆனா உங்களை நான் எப்படி வந்து தியானம் பண்ணணும்னா, சூரியனை பார்க்கும்போது நம்ம வந்து பகவானோட அம்சம் நினைச்சுக்கணும். சந்திரனை பார்க்கும்போது பகவானோட அம்சம். நம்ம யாரை நம்ம பார்த்தாலுமே அவங்களுக்குள்ள வந்து ஆத்மா இருக்கார், அவரை சுத்தி வந்து பரமாத்மா பார்த்துட்டு இருக்கார். அதனால அவங்களையும் அதே ஒரு ரூபத்திலேயே நம்ம பார்த்தோம்னா நமக்குள்ள வந்து வேறுபாடுகள், இருமை, சண்டை, சச்சரவு, கோபம், பொறாமை அதெல்லாம் இருக்கவே இருக்காது. இதுல வந்து ஒரு தடவையும் வந்து பகவான் வந்து ஒண்ணு ஒண்ணா சொல்லிட்டு வர்றார். பொறாமை இல்லாதவனே, என்னுடைய உற்ற நண்பனே, எனக்கு வந்து சரணடைந்த சீடனே, அந்த மாதிரி எல்லாம் சொல்லிட்டே வர்றாருன்றதை நம்ம வந்து பார்க்கலாம். வாஞ்ச கல்பதருப்பியஷ கிருபா சிந்துப்பிய வச்ச பதிதானாம் பாவனேப்பியோ வைஷ்ணவேப்பியோ நமோ நமக. அனந்த கோடி வைஷ்ணவருந்த கி ஜெய். ஜெய் ஸ்ரீல பிரபுபாதி கி ஜெய். All glories to assembled devotees. Hare Krishna. All glories to assembled devotees. Hare Krishna. All glories to assembled devotees. Hare Krishna. இன்னையோட செஷன்ஸ்ல ஏதாவது டவுட் இருந்தா கேட்கலாம் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா.